காதல். அதை கூறும்போது உள் மனதிலிருந்து ஒரு புன்னகை. உலகத்தில் காதலை தவிர வேறு ஒன்றும் பெரிதில்லை என நான் பெருமை கொள்கிறேன். காதலில் அணைவைப்பட்டு அதை அடைய முடியாமல், தொடவும் முடியாமல், ஏன் ஆட்கொணரவும் முடியாமல் இந்த ஏக்கங்கள் மட்டும் எப்போதும் நெஞ்சில் சுமந்து கொண்டிருக்கும் எனது அனைத்து உள்ளங்களிலும் இந்த காதல் ஒரு முறையாவது உங்கள் நெஞ்சில் தொட்டிருக்கும். இந்த காதல் அவனின் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றுகிறது. அவளின் பார்வை ஒன்றிற்காக அவன் தனது வாழ்க்கையை கொடுக்கின்றான். அவள் இமைகளில் தெரியும் கண்களில் அவன் உழுந்து நீராயிருக்கிறான். காதலுக்கு வயது தடையில்லை என்பது உண்மை. எனினும் காதல் என்றுமே நினைத்திருக்கும். ஆம், நானும் செய்தேன். வயதை தாண்டிய காதல். அவளின் வயதை தாண்டிய காதல். எனக்கு 18, அவளுக்கு 21. ஏன் இந்த காதல் என் மீது வந்தது என்று நானும் இன்று வரை என்னால் அறிய முடியவில்லை. இதற்கு விடையும் நான் யாருக்கிடம் சொல்லவும் முடியவில்லை. அவளிடம் கூறவும் முடியவில்லை. நானும் மறைத்து வைக்கவும் முடியவில்லை. இருந்தும் ஏதோ ஒரு இன்பம் நெஞ்சின் ஓரத்தில். அந்த இன்பத்தில் மட்டுமே இன்று வரை நான் வாழ்கின்றேன். சந்தோஷமோ சந்தர்ப்பமோ என்றுமே நாம் விருப்பப்படி அமைய வேண்டும். நிம்மதி வாழ்க்கையில் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவும் காதல் வேண்டும். அனைத்தையும் ரசிக்க வேண்டும். ரசிக்க வேண்டுமென்றால் காதல், அதாவது காதலித்து பார், உனக்கு கண்கள் தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது உண்மைதான். இந்த சிறு வயதிலேயே என்னுடைய இவ்வளவு காதலான பக்குவத்தில் நான் வளர்ந்து கொண்டிருப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காதலின் தாக்கம் என் உள் மனதை அடைந்து என் வாழ்வை இன்னும் நேசிக்க வைக்கிறது என்னை. அவளின் பார்வைகளை நான் ஊழ்ந்து கிடைக்கும். அவள் வேறு உனக்கு சொந்தமாக இருந்தாலும் சரி, நான் அவளிடம் போய் எதுவும் கேட்கவில்லை, அவளிடம் பேசவும் இல்லை. நீ நன்றாக இருந்தால் போதும். உன்னை பார்த்துக்கிட்டு நான் என்னோடய வாழ்க்கையை ரசித்து கொண்டு நான் வாழ்ந்துடுவேன். நானும் என் வாழ்க்கை துணையை தேடி இந்த பயணத்தில் செல்கிறேன். என்னுடன் இருந்த இந்த பொன்மையான காலத்திற்கு உன்னால் என்னுடைய நன்றிகள் என்றும் உன்னை காத்திருக்கும். உன்னை தோழி என்பதா?